hello, welcome to my new video. இன்றைக்கி கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் வந்து நான் ரீப்ளான்டிங்கும் பண்ணிட்டேன். அன்றைக்கி வாங்கின கலாத்தியா வெரைட்டி, அதுவும் இந்த ஒரு கலாத்தியா வெரைட்டி அதை அன்றைக்கி நான் ரிப்போர்ட்டிங் பண்ணியிருந்தேன். இந்த பிளான்ட் வந்து இப்போ ரிப்போர்ட்டிங் பண்ணிட்டேன். அப்புறம் நம்ம பாத்தோஸ் வெரைட்டிஸு அதுவுமே வந்து தனித்தனியாகவே வந்து நான் பிளான் பண்ணிட்டேன். இது இன்னொரு டைப்பு. இதோட லீவ்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது எல்லாமே இப்போ ரிப்போர்ட்டிங் பண்ணிட்டேன். இதுதான் இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்கு. இன்னும் நிறைய பிளான்ஸ் எனக்கு தனியாக பாட்டிங் பண்ணுறதுக்கு இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சதோ உடனே இந்த ஒர்க்கு நான் பண்ணிட்டேன். இங்கே நல்லா மழையாக இருக்குது. ஸோ வந்து மழையில் நனைஞ்சு அப்படியே வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த கருணா ஃபுல்லாக நல்லா மழையில் நனைஞ்சிடுச்சு. அகிலா ஃப்ளவர்லேயும் ஃபுல்லாலுமே வந்து வாட்ரு தான். மழை பெஞ்சாலே நம்ம ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்ப டேஸ் வந்து வராது. ஏன்னா மழை தண்ணினால அது வந்து சீக்கிரமாகவே கொட்டி போயிடும். பாருங்க, ஒயிட் பியோனி எல்லாம் கொட்டிடுச்சு. இந்த ஃப்ளவர் விழுந்தே போச்சு. இந்த வாட்டரோட வெயிட் தாங்காது. இதிலும் வாட்ரு தான். ஒயிட் பியோனி இதுலேயுமே ஃபுல்லாக வாட்ரு தான் வந்துடுச்சு. அமெரி பியோனியோட பட்டு. ப்ளூவிஸிலும் மழை வந்த உடனே அப்படியே நல்லா விடர்ந்து இருந்துச்சு. அழகாக க்ளோஸ் ஆக ஆரம்பிக்குது. இது எல்லாமே க்ளோஸ் ஆகுது. இது நல்லா ஆயிடுச்சு. இது இன்னும் ஆயிட்டுருக்கு. பிங்க் கலர் இதில் வந்து நியூவாக பட் வந்திருக்கு. நாளைக்கு இது ஃப்ளவர் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம டியூபர்ஸ்லாம் நிறைய புக் ஆகிருக்கு. எல்லா ஆர்டர்ஸும் நான் வந்து மண்டே தான் டிஸ்பேச் பண்ணுவேன். நிறைய புக்கிங் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு விஷயம் வந்து நான் டியூபர்ஸ் வாங்குகிற எல்லாருக்கிட்டேயுமே சொல்லணும். என்னென்னா, இப்போது இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். நான் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து வலையை வந்து போட்டு விட்டுருப்பேன். உங்களுக்கு முன்னாடியே நான் வீடியோஸில் காட்டியிருப்பேன். என்னென்னா, காக்கா வந்து இதில் வந்து தண்ணி குடிக்க வரும். தண்ணி குடிக்கும்போது அது வாயிலிருந்து அது வச்சுருக்கிற ஏதாவது வடை இல்லைன்னா தோசை சாப்பாடு அந்த மாதிரி சாதம் இதெல்லாம் வந்து நம்ம டப்பில் போட்டுட்டு போயிடும். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா லீவ்ஸ் வந்து எல்லோ ஆகி அப்படியே ஸ்லோவாக அது வந்து பிளான்டே வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடும். ஸோ வந்து காக்கா வந்து அதில் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வந்து வலையோ இல்லை ஏதாவது போட்டு வந்து நம்ம வந்து பிளான்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும். இல்லைனா வந்து பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாயில் ஆகிடும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து லீவ்ஸ் எல்லோயிஷாக தான் வந்துட்டுருக்கோம். பிளான்ட் எல்லாம் க்ரோத் எல்லாம் இருக்கும். ஆனால் வந்து அதோட லீவ்ஸ் எல்லாமே வந்து எல்லோயிஷாகி மாறிடும். ஸோ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, அந்த மாதிரி ஏதாவது காக்கா கொண்டு வந்து வேஸ்ட் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நார்மல் மாஸ்கிட்டோ நெட்டு கூட நம்ம வாங்க கிடைக்கும். கம்மியாக ஒரு 2-3 டப்பு ஒரு 7-8 டப்பு கூட அந்த மாஸ்கிட்டோ நெட்டுக்குள்ளே நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நெட்டு மாதிரி போட்டுட்டு நீங்கள் பிளான்ட்டை வந்து வைங்க. இல்லைனா வந்து உங்களோட பிளான்ட் வந்து அது ஸ்பாயில் ஆகி போயிடும். நான் வந்து அதனால தான் ஃபுல்லாலுமே நான் வந்து என்னோடய இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சைடு தான் போட்டிருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் டைம் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவர் எனக்கு ஃபுல்லாலுமே நெட்டு வாங்கிட்டு வந்து போட்டே கொடுத்துட்டாரு. ஏன்னா என் பிளான்ஸ் எல்லாமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நெட்டு போடாத டைமில். ஸோ வந்து ஃபுல்லாலுமே நான் நெட்டு தான் போட்டு கவர் பண்ணி வச்சுருப்பேன். நீங்களும் வந்து உங்களோட டப் எத்தனை இருக்குதோ அது தகுந்த மாதிரி கம்மியான சின்னதான நெட்டு கூட வாங்கி கூட ப்ரொடெக்ட் பண்ணி வைங்க. இல்லைனா கண்டிப்பாக வந்து பிளான்ட் அஃபெக்ட் ஆகிடும். லோட்டஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவு. அதனால வந்து அதை வந்து நம்மள நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து உரம் போடும்போது நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் பவுடர் கவுடங் போட சொல்லி. ஆனால் நீங்கள் வந்து நெட்டில் ஆன்லைன்லலாம் வாங்குகிற மாதிரி பவுடர்னால் அது வந்து ரொம்ப கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஒரு ஹேண்ட்ஃபுல் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இல்லை 0 ஃபர்டிலைசரில் கூட நீங்கள் நல்லா ரெட் சாயிலில் வச்சா கூட பிளான்ட் உங்களுக்கு க்ரோத் ஆகும். அது க்ரோத் ஆன பிறகு கூட நீங்கள் வந்து அதில் வந்து உங்களுக்கு பான் மீலோ இல்லை வந்து NPK 19-19-19
99. இல்லைனா வந்து நீங்கள் டேப்னு சொல்லுவோம் நம்ம, டை அமோனியம் ஃபாஸ்ஃபேட், DAP அதுவும் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக பிளான்ட்டை வந்து நல்ல ஃபர்டிலைசர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இல்லைனா அதுவும் பிளான்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணிக்கும். ஸோ இந்த 2 விஷயமும் நீங்கள் ரொம்ப நல்லா கேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த இஷ்யூஸ் இப்போ வந்துட்டுருக்கு. எனக்கு நிறைய பேர் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாம் எடுத்து இல்லை ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பி விட்றாங்க, இந்த மாதிரி ஆகுது அப்படின்ட்டு. ஸோ வந்து நிறைய எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்கிறேன். அதனால தான் இப்போ வீடியோலேயே சொல்லிக்கலாம். அப்போ நிறைய பேருக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் இப்போ இந்த வீடியோவில் இதை நான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால் வந்து எல்லாருமே உங்கள் பிளான்ட்டை வந்து நல்லா கேர் பண்ணி ஃபர்டிலைசர் போடும்போதும் அதில் கெமிக்கல் எதுவுமே மிக்ஸ் இல்லாமல் நல்ல ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் கிடைக்காதுன்னா கூட நீங்கள் வந்து 0 ஃபர்டிலைசரில் கூட பிளான் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம NPKவோ இல்லை நான் சொன்ன மாதிரி டேப்போ வந்து நம்ம ஸ்டாண்டிங் லீஃப் வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்படி கொடுத்தா கூட பிளான்ட் வந்து நல்லா தான் நம்மளுக்கு வந்து வளரும். நம்ம தமோ பிளான்ட்டு கூட இப்போ நல்லா டெவலப் ஆகிடுச்சு. மழையெல்லாம் பெஞ்சதில் ஃபுல்லாகவே தண்ணி நிற்குது. நம்ம லாட்டஸ் லீஃப் வந்து ஹைட்ரோபானிக் லீஃபுங்கிறதுனால அதில் வந்து தண்ணி எதுவுமே ஒட்டாது. இப்படி வந்துட்டிங்கன்னா இப்படி நம்ம இப்படி பண்ணிங்கன்னா ஒழுகி விழுந்துடும். இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. பெரிய லீஃப் ஒன்று வந்துட்டுருக்கு. இந்த லீஃபே வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும் இது. எனக்கு பார்க்குறதுக்கே இந்த லீஃபே பார்க்குறதுக்கே அப்படியே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நேரம் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இந்த லீஃபே அவ்வளோ அழகாக இருக்கும். லாட்டஸ் பொறுத்த வரைக்குமே அதோடய ஃப்ளவர்ஸ் மட்டும் இல்லை, இதோட லீஃபும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த லீஃபுக்கு கொஞ்சம் மருத்துவ குணங்களும் இருக்குது. நம்ம சில குழந்தைங்க வந்து லேட்டாக பேசுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இந்த தாமரை இலையில் நம்ம சாதம் ஊட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா அவங்க சீக்கிரமாக பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி லாட்டஸோட கிழங்கும் வந்து எடிபிள் தான். அதோட சீட் போட்ஸும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த காட்லடோன்ஸ் வந்து எடிபிள் தான், அதுவும் யூஸ் பண்ணுவாங்க. இங்கேயும் ஒரு லீஃப் வந்துட்டுருக்கு. மழை வந்ததுனால பிளான்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. ஓகே, தேங்க்யூ, பாய்.